வணக்கம் அருண். இன்று அதிகாலை முதலே பல்வேறு இடங்களில் சென்னை உள்ளிட்ட அதனை சுற்றுவட்டார பகுதிகளிலும் அதிகப்படியான கனமழை பெய்து வருவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் முதலே தொடர்ச்சியாக சென்னை மற்றும் மற்ற மாவட்டங்களிலும் மழையானது தொடர்ச்சியாக பெய்து வருவதை பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக சென்னை, ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறையும் அளிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை முக்கிய பகுதிகளாக இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், வேளச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதை பார்க்க முடிகிறது. நாம் தற்போது இருக்கும் சாலையானது அண்ணா ஆர்ச் பகுதியில் இருக்கக்கூடிய NSK சாலையில் இருக்கிறோம். இந்த பகுதியில் மருத்துவக் கல்லூரி, சித்தா மருத்துவக் கல்லூரி இடம்பெற்றிருக்கிறது. இந்த கல்லூரிக்கு செல்லக்கூடிய வாயில், அதாவது அந்த சாலை முழுவதுமே அதிகப்படியான மழைநீர் தேங்கி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நமது ஒளிப்பதிவாளர் சக்திவேல் அளிக்கும் காட்சிகள் மூலம் நம்மால் பார்க்க முடியும். சாலைக்கு பாதி அளவிற்கும் மேலாகவே இந்த மழைநீர் தேங்கி இருப்பதை பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக நடந்து செல்லும் பொதுமக்கள் மட்டுமின்றி வாகனங்களில் செல்வோரும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாவதையும் பார்க்க முடிகிறது. இது ஆழமாக தண்ணீர் இருப்பதன் காரணமாக வழுக்கி விழும் அபாயம் கூட ஏற்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள், 4 சக்கர வாகனங்களில் செல்பவர்கள், நடந்து செல்பவர்கள் என அனைவருமே அதிகப்படியான தண்ணீர் தேங்கி இருப்பதன் காரணமாக பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். நாம் தற்போது பார்க்கும் போதே தெரியும், மாணவர்கள் தொடர்ச்சியாக இந்த வளாகத்திற்குள் இந்த பகுதியின் வழியாகவே சென்று வருகின்றனர். அது மட்டுமின்றி இங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய CCTV கேமரா கீழே மிகுந்த கீழே அமைக்கப்பட்டிருப்பதால் செல்பவர்களுக்கு தலையில் இடிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அது மட்டுமின்றி கரண்ட் பெட்டி இருக்கக்கூடிய இந்த மின்சார வயர்களும் கூட இந்த மழைநீரில் மூழ்கி இருக்கிறது. இதன் காரணமாக மின்சார விபத்து ஏற்படவும் வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக சிறிது மழைக்கே கூட இந்த பகுதியில் எப்போதுமே மழைநீர் தேங்கி இருக்கும் என்று இந்த பகுதி மக்கள் தெரிவித்து வருகின்றனர். அதிகப்படியான மழைநீர் தேங்கி இருப்பதன் காரணமாக இந்த பகுதிக்கு செல்பவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி தான் சென்று வருவதை பார்க்க முடிகிறது. இங்கு மாற்றுத்திறனாளிகள் அதிகப்படியாக மருத்துவத்திற்காக வருவதாகவும் தெரிவித்து வருகின்றனர். தற்பொழுது தொடர்ச்சியாக கல்லூரி மாணவர்கள் மட்டுமின்றி இந்த வளாகத்தில் பணிபுரிபவர்களும் இந்த பகுதியின் வழியாகவே சென்று வருகின்றனர். நம்மால் பார்க்க முடிகிறது எந்த அளவிற்கான தண்ணீரில் நடந்து செல்கின்றனர் என்று. இப்போது இந்த பகுதியில் ஆட்டோ ஓட்டுநராக இருக்கக்கூடிய ஒருவர் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். இந்த பகுதியில் எப்பயுமே இப்படிதான் தண்ணி நிற்குமா? இதை மாநகராட்சி அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்கலையா? நிறைய பேர் வராங்க, லாரி வச்சு தண்ணி எடுக்கிறாங்க, அதோடு போயிடுவாங்க. நிறையா பலத்த மழை வந்தால் யாருமே வர மாட்டாங்க. தொடர்ந்து ஒரு 4 வருஷமாக தான் அப்படி இருக்குது. அதாவது இந்த பிரிட்ஜு கட்டிருந்து அந்த ரேம்பு போட்டாங்க, அதுலேருந்து தான் அப்படி இருக்குது. இது வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணி நிற்காதுங்க. ரேம்பு போட்டிருந்து தண்ணி நிற்குது. இதை யாருமே நடவடிக்கை எடுக்கலையா? மாநகராட்சி எடுக்கலைங்கம்மா. அந்த தண்ணியில் நடுவில் வர ஈபி போகுது. அந்த ஈபி 2 வாட்டி ஃபயர் ஆகி 2 பேர் டேமேஜ் ஆனாங்க. அதை பற்றி கூட யாரும் ஸ்டெப் எடுக்கலை. இந்த தண்ணி எனி டைம் மழை வந்தால் நிற்கும். முற்றுவர் தான் அதிகம். ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்க, கை கால் வராதவங்க, முடியாதவங்க, வயசானவங்க, அவங்க தான் நிறைய பேர் வராங்களே தவிர அவங்களுக்கு இதுக்குன்னு ஒரு ஸ்டெப்பு யாருமே வந்து எடுத்தது கிடையாது இது வரைக்கும். நாங்கள் 2004 இங்கே இருக்கிறோம். ஆனால் ஒரு 4 வருஷம் தான் அந்த போராட்டம். இந்த மழைநீர் தண்ணி இன்னைக்கு காலையில இருந்து தான் தேங்கியிருக்கா, இல்லை 2 நாளா அந்த மாதிரி? 2 நாளாக இருக்குமா. ஒரு சின்ன மழை வந்தாலே இங்கே தண்ணி நிற்குமா. இந்த இடம் மட்டும் நிற்கும். ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இந்த இடம் தண்ணி நிற்கும். எல்லாருமே இப்படி தான் போவாங்க. இப்போ எப்படி போகிறாங்களோ அப்படி தான் போவாங்க. இதெல்லாம் ரொம்ப டவுனாக இருக்கும் இந்த இடம். இப்போ மாநகராட்சி சார்பா என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, கட்டணமில்லா என்ன 1913ன்னு, அதுக்கு யாராவது கால் பண்ணி சொல்லியிருக்கிறீங்களா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு? நிறைய பேர் இது ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபுக்கிட்டே சொல்லுவோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான், அவங்ககிட்டே சொல்லுவோம். நாங்கள் சொல்லியிருக்கோன்னு சொல்லுவாங்க. அதோட ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க. நாங்கள் மாநகராட்சி ஆஃபீஸர்ஸ் வருவார், இன்னொருத்தர் வருவார், அவராண்டி சொல்லியிருக்கோம். அது நாங்கள் பேசுகிறோங்கன்ட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். இங்கே எத்தனை பேர் சிரமப்பட்டு போயிருக்காங்க? காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் மருத்துவத்துக்கு வரவங்களும் வராங்க. ஸ்டூடெண்ட்ஸு, டாக்டர்ஸு, ஸ்டாஃப்ஸு, ஒர்க்கு, அதே போல் ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃப்ஸு, எல்லாமே நிறைய பேர் அவஸ்தை தான். நீங்களே பார்த்தீங்களா, மழை பெஞ்சால் நாங்களே அவஸ்தைப்பட்டு தான் போகிறோம். ஆனால் வயசானவங்க நிறைய பேர் விழுந்து போகிறாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தொடர்ச்சியாக இந்த பகுதியில் வயது முதிர்ந்தவர்கள் மட்டுமின்றி மாற்றுத்திறனாளிகள், கல்லூரி மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய பகுதியாக இருக்கிறது. இதனை மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தெரிவிக்கின்றனர். மாநகராட்சி தரப்பில் கட்டணமில்லா தொலைபேசி எண்ணும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற மழை பாதிப்புகள் எங்கு இருந்தாலும் தெரிவிக்க வேண்டும் என்று 1913 என்ற கட்டணமில்லா எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இது போன்ற சில இடங்களில் இது மழைநீர் தேக்கமானது குறையாமல் இருக்கிறது. இது முக்கியமான சாலையாக இருக்கிறது. அது மட்டுமின்றி சாலையின் பாதி
பாதிக்கும் மேலாகவே வாகனங்கள் செல்லக்கூடியதுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் விதமாக இந்த மழைநீர் தேங்கி இருக்கிறது. இதனை இன்னும் சரி செய்யாத காரணத்தினால் இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். கல்லூரி மாணவர்கள் உட்பட பணிக்கு செல்பவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைவருமே பாதிக்கக்கூடிய பகுதியாக இது இருக்கிறது. மாநகராட்சி அதிகாரிகள் தொடர்ச்சியாக இதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டு விரைவில் இதனை சரி செய்ய வேண்டும் என்றும், மின்சார பெட்டிக்கு அருகிலேயே அதிகப்படியான மழைநீர் தேங்கி இருப்பதாலும் பாதிப்பு அதிகமாக ஏற்படுகிறது, அதனையும் சரி செய்ய வேண்டும் என்று தொடர்ச்சியாக இந்த பகுதி மக்கள் கோரிக்கை எழுப்பி வருகின்றனர். அருண்.